வியூவர்ஸ், இது நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறது அக்குருணையில் இருக்கக்கூடிய ஏகே கோட் ஃபார்ம். இது என்னுடைய ஒரு நண்பனுடைய ஃபார்ம். இந்த ஃபார்மில் இருந்து தான் எங்களுடைய ருஷ்ப்ரோ ஃபார்முக்கு பிளாக் குயின் என்ற அந்த பிரிட்டிஷ் அல்ஃபைன் மில்கி ஃபீமேலை நாங்கள் வாங்கிக்கிறோம். அந்த மில்கி ஃபீமேலுடைய வீடியோவை நாங்கள் ருஷ்ப்ரோ யூடியூப் சேனலில் பிற்காலத்தில் அப்லோட் பண்ணுவோம். நடந்த ஃபீமேலை வாங்க போன நேரத்தில் ஏகே ஃபார்மில் நிறைய ஆடுகளை கண்டேன். நல்ல மில்க் லைன் ஃபீமேல் இருந்துச்சு. ஏகே ஃபார்மில் சனான், பிரிட்டிஷ் அல்ஃபைன், ஃப்ரெஞ்ச் அல்ஃபைன், டொகன்பக், ஜப்னாபாரி இப்படி பலவிதமான ஆடுகள் இருந்ததை நான் கண்டேன். அவர்கள் அழகான முறையில் இந்த ஃபார்மை நடத்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஃபார்மில் இவர்கள் ஒரு நாளைக்கு 2 முறை உணவு மேலாண்மை, அதாவது சாப்பாடு கொடுக்கின்றார்கள். இதில் காலை நேரத்தில் ட்ரை ஃபுட் கொடுக்கப்படுது இந்த ஆடுகளுக்கு, அதாவது புண்ணாக்கு, கெட்டில் ஃபீட், பருப்புத்தோல், அது மாதிரியான ஒரு மிக்சிங் ஃபுட் இவர்களிடத்தில் ஒரு ரெசிபி இருக்கின்றது. அவ்வாறு அவர்கள் அதை தயாரித்து ஆடுகளுக்கு வழங்கப்படுகின்றது. அதே போன்று ஈவினிங் நேரத்தில், மாலை நேரத்தில் இவ்வாறு பச்சை தாவரங்களை மெஷினில் அரைத்து கொடுக்கப்படுகின்றது. உங்களுக்கும் ஏதாவது நல்ல ஆடுகள் தேவையாக இருந்தால் டிஸ்பிளேயில் காணக்கூடிய இலக்கத்தை தொடர்பு கொள்ளவும். இது போன்ற நல்ல வீடியோக்களை பார்ப்பதற்கு ருஷ்ப்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.